ஹாய் பார்பிக்யூ ஸ்டைலில் கிறிஸ்பி கார்ன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 கப் கார்னை வந்து வேக வச்சுக்கலாம். ட்ரெயின் பண்ணிட்டு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 ஸ்பூன் மைதா, 1 ஸ்பூன் அரிசி மாவு இதெல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஹாட்டான ஆயிலில் இதை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சு நம்ம டீப் ஃப்ரை பண்ணணும், இல்லைன்னா வெடிக்கும் கார்னு. 1 டேபிள் ஸ்பூன் ஆயிலில் 2 பல்லு பூண்டு, 1 பச்சை மிளகா, 1 வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு அதில் 1/4 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கார்னை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கார்னுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ லெமன் ஜூஸ் அண்ட் கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டுட்டு இறக்கிடலாம். சுவையான பிபிக்யூ ஸ்டைல் கார்ன் ரெடி ஆயிடுச்சு.